காலங்கள் ஓடலாம், ஆனால் சில மனிதர்கள் பதித்த தடம் காலத்தால் அழியாதது. தமிழ் திரையுலகில் ஒரு சாதாரண தயாரிப்பாளராக நுழைந்து தன் உழைப்பால் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய மாபெரும் கலைச்சிற்பி அவர்தான் ஆர்.பி. சௌத்ரி. சூப்பர் குட் பிலிம்ஸ் என்ற பெயரை கேட்டாலே அது தரமான குடும்ப திரைப்படங்களின் அடையாளம் என்பதை உறுதி செய்தவர். இன்று அவர் நம்மிடம் இல்லை என்ற செய்தி திரையுலகை துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சௌத்ரி வெறும் தயாரிப்பாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு பல்கலைக்கழகம். ஒரு கதையை நம்பி அதன் பின்னால் இருக்கும் திறமையை நம்பி துணிந்து முதலீடு செய்தவர். புரியாத புதிரில் கே.எஸ். ரவிக்குமார், புது வசந்தத்தில் விக்ரமன், சொல்லாமலேயில் சசி, துல்லாத மனமும் துள்ளும் படத்தில் எழில் என இன்று நாம் கொண்டாடும் பல ஜாம்பவான்களை திரையுலகிற்கு தாரை வார்த்து கொடுத்த பெருந்தகையாளர் ஆர்.பி. சௌத்ரி என்ற பெயரை சொல்லும் போதே நம் நினைவுக்கு வருவது பூவே உனக்காக. இளைய தளபதியாக இருந்த விஜயின் திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை ஏற்படுத்தி அவரை மக்களின் நாயகனாக மாற்றிய பெருமை சௌத்ரி சாரையே சேரும். லவ் டுடே, துல்லாத மனம் துள்ளும் என விஜயின் ஆரம்பகால வெற்றி சரித்திரங்களில் இவருக்கு பெரும் பங்குண்டு. இதுவரை 90க்கும் மேற்பட்ட வெற்றி திரைப்படங்களை தயாரித்து சாதனை படைத்த சௌத்ரி அவர்களுக்கு ஒரு தீராத ஆசை இருந்தது. தனது வாழ்நாளில் மைல்கல்லான 100வது திரைப்படத்தை தனக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தந்து தளபதி விஜயை வைத்து தயாரிக்க வேண்டும் என்று அவர் அடிக்கடி கூறி வந்தார். அந்த லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் 100வது படத்தை எட்டு முன்பே அவர் மறைந்தது காலத்தின் கோலம். நாட்டாமையின் கம்பீரம், சூரிய வம்சம் தந்த நம்பிக்கை, ஆனந்தம் சொன்ன குடும்ப உறவுகள் என மொழிகளை கடந்து தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என இந்திய திரையுலகையே தன் தயாரிப்புகளால் ஆளுமை செய்தவர். நடிகர்கள் ஜித்தன் ரமேஷ் மற்றும் ஜீவா என தன் மகன்களை கலைத்துறையின் நங்கூரமாக பதிய வைத்தவர். உடல் மறையலாம், ஆனால் அவர் உருவாக்கிய காவியங்கள் திரையில் வாழும் வரை ஆர்.பி. சௌத்ரி என்ற பெயர் மறையாது. 99 இயக்குநர்களுக்கு வாழ்வளித்த மாமனிதர். தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத அத்தியாயமாக என்றும் நிலைத்திருப்பார். நல்ல சினிமாக்களின் காவலர், வெற்றிகளின் முகவரி ஆர்.பி. சௌத்ரி அவர்களுக்கு தமிழ் திரையுலகம் தனது வீர வணக்கத்தை செலுத்துகிறது. போய் வாருங்கள் சௌத்ரி சார், உங்கள் பெயரை சினிமா உலகம் காலம் கடந்தும் உச்சரித்து கொண்டே இருக்கும்.